நேடு போடுறேன் வெயிட் பண்ணு. அது கீழ வந்துருச்சு. நானே அடிச்சிருப்பேன். நான் தானே பண்ணேன். உள்ள வாங்க உள்ள வாங்க. சம்பிரதாயம் எல்லாம் பண்ணுங்க. உள்ள வச்சோம். பையா ஒய் பையா எதுக்குடா அடிச்ச? நான் சூப்பர்மேன் பஞ்ச்னா நான் காத்தி நான் தூக்குறேன். ஓகே ஓகே. நான் பாட்டுக்கு உன்னை சும்மா தானே வச்சிருந்தேன். ஏய் இல்ல ஜன்னல் வேணாம் கொஞ்சம் தோக்கம். 5 நிமிஷம் அடிப்பியா வந்து? டேய் இங்க ஒருத்தன் பாட் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கான்டா. நிக்கிற இடத்துக்கு வாடா. அங்க போனா ஆமாண்ணா அங்க போனா இங்க இருந்து வந்து அடிக்கலாம்டா. போலாமா? ஒரே குத்து மேல இருந்து பூச்சடிங்கடா. ஸ்மோக் ஒரு அடி ஸ்மோக் புண்டில இருந்து கழட்டு. என்னடா எல்லாத்தையும் கழட்டி போறான். அடே இவன் ஆபாசமான ஆளா இருக்கான்டா. அப்சல் தல்றா.